Hello friends, இந்த வீடியோல சூப்பரான ஜாப் அப்டேட்ஸ் பத்தி பார்க்க போறோம். என்ன அப்படினா ரயில்வே டிபார்ட்மென்ட்ல இருந்து அனௌன்ஸ் பண்ண டைரக்ட் ரெக்ரூட்மென்ட் பத்தி தான் டீடைலா பார்க்க போறோம். சோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த ஜாப்க்கு 10th 12th டிப்ளமோ எனி டிகிரி இது போல யார் வேணாலும் அப்ளை பண்ணிக்க முடியும். இந்த ஜாப்க்கு எந்த ஒரு எக்ஸாம் இல்லாம மெரிட் மூலமா தான் டைரக்ட் ரெக்ரூட்மென்ட் பண்றாங்க. அதுவும் இந்த ரெக்ரூட்மென்ட்ல 2120க்கு மேல காலி இடங்கள் உள்ளதா சொல்லிக்கிறாங்க. அண்ட் இந்த ஜாப்க்கு SC ST PW ஆல் உமன்ஸ் இவங்களுக்கெல்லாம் எந்த ஒரு ஃபீஸும் கிடையாது. அண்ட் அதர் கேண்டிடேட்க்கு 100 ரூபீஸ் பே பண்ண சொல்லிக்கிறாங்க. அண்ட் இந்த ஜாப்க்கு எப்படி அப்ளை பண்றது, என்னென்ன ஜாப் போஸ்டிங் இருக்கு, எவ்வளவு ஏஜ் லிமிட் இருக்கு, இது போல ஸ்டெப் பை ஸ்டெப் ஃபுல் டீடைலா பார்க்கலாம். சோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, உங்களுக்கு ஈஸியா புரியும். அண்ட் இந்த ஜாப்க்கு தமிழகத்தில் இருக்கிற ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் விண்ணப்பிக்க முடியும். அண்ட் இந்த சேனல் ஆல் ஓவர் இந்தியா அண்ட் தமிழ்நாடு கவர்மெண்ட் ஜாப்ஸ், பிரைவேட் ஜாப்ஸ், ஆன்லைன் ஆஃப்லைன் ஜாப்ஸ் இது போல ஜாப்ஸ் போஸ்ட் பண்ணிருக்கோம். இந்த சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் பண்ணி பிரஸ் பண்ணிக்கங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற ஜாப் வீடியோஸோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு ஃபாஸ்டா ரிசீவ் ஆகும். வாங்க இந்த ஜாப் பத்தி ஃபுல் டீடைலா பார்க்கலாம். இதுதான் இந்த ஜாப்க்கான அஃபிஷியல் அப்ளிகேஷன் ஃபார்ம். இந்த ஜாப்க்கான அப்ளிகேஷன் லிங்க் அண்ட் நோட்டிபிகேஷன் லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணா டேட்டா இந்த பேஜ்ல வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இது எங்க இருந்து அனௌன்ஸ் பண்ணிக்கிறாங்க, ரயில்வே ரெக்ரூட்மென்ட் செல் சென்ட்ரல் ரயில்வேல இருந்து அனௌன்ஸ் பண்ணிக்கிறாங்க. இதுல ஃபர்ஸ்ட் உங்களோட ஸ்டேட்டை செலக்ட் பண்ணிக்கங்க. இந்த ஜாப் இந்தியால நீங்க எந்த ஸ்டேட்ல இருந்தாலும் நீங்க அப்ளை பண்ணிக்கலாம். இதுல உங்களுக்கான ஸ்டேட்டை செலக்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் உங்களோட ஃபுல் நேம், ஃபாதர் நேம் ஆர் ஹஸ்பண்ட் நேம் இதெல்லாமே இங்க என்டர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் உங்களோட ஜெண்டர் டீடைல்ஸ், இமெயில் ஐடி, டேட் ஆஃப் பர்த் இதெல்லாமே என்டர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் உங்களுக்கான கம்யூனிட்டி கேட்டிருப்பாங்க, அதாவது SC ST OBC UR இது போல உங்களுக்கான கம்யூனிட்டி செலக்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் உங்களோட மொபைல் நம்பர், நெக்ஸ்ட் உங்களோட ஏஜ் இதெல்லாமே என்டர் பண்ணுங்க. அண்ட் உங்களோட இமெயில் ஐடி அண்ட் மொபைல் நம்பர் ஒர்க்கிங் கேஸ் இருக்கிற மாதிரி என்டர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் பிசிக்கலி ஹேண்டிகேப்டு பர்சனான்னு கேட்டுக்கிறாங்க. இந்த கேட்டகரி நீங்க அப்ளை பண்ற மாதிரி இருந்தா எஸ்ன்னு கொடுங்க, அதர்வைஸ் நோன்னு கொடுங்க. நெக்ஸ்ட் எக்ஸ் சர்வீஸ்மேன் ஆர் அதர்ஸ் இருந்தீங்கன்னா எஸ்ன்னு கொடுங்க, அதர்வைஸ் நோன்னு கொடுங்க. நெக்ஸ்ட் நீங்க IT குவாலிஃபிகேஷன் கம்ப்ளீட் பண்ணிருந்தீங்கன்னா அதுக்கான டீடைல்ஸ் இங்க மென்ஷன் பண்ணுங்க. ஒன்ஸ் மேல என்டர் பண்ணி டீடைல்ஸ் எல்லாம் கரெக்டாக செக் பண்ணிட்டு நெக்ஸ்ட் ஆப்ஷன் கிளிக் பண்ணி சப்மிட் பண்ணுங்க. இந்த அப்ளிகேஷன்ல SC ST PW ஆல் உமன்ஸ் இவங்களுக்கெல்லாம் எந்த ஒரு ஃபீஸும் கிடையாது. அண்ட் அதர் கேண்டிடேட்ஸ்க்கு 100 ரூபீஸ் ஃபீஸ் பே பண்ண சொல்லிக்கிறாங்க. இந்த ஜாப்க்கு நீங்க ஃபுல் அண்ட் ஃபுல் ஆன்லைன்லேயே அப்ளை பண்ணிக்கலாம். இந்த ஜாப்க்கான அப்ளிகேஷன் லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி இந்த ஜாப்க்கு ஈஸியாகவே அப்ளை பண்ணிக்கலாம். அண்ட் இதான் இந்த ஜாப்க்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். இந்த நோட்டிஃபிகேஷன்லேயே எந்தெந்த கம்யூனிட்டி கேட்டகரிக்கு என்னென்ன ஜாப் போஸ்டிங் இருக்கு, அண்ட் என்னென்ன லொகேஷனுக்கு என்னென்ன போஸ்டிங் இருக்கு, எவ்வளோ வேகன்சி இருக்கு இது போல டீட்டெயிலாக கொடுத்துக்கிறாங்க. ஒன்ஸ் நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபுல்லாக ரீட் பண்ணிக்கங்க. அண்ட் ஒவ்வொரு கேட்டகரிக்கும் தனித்தனியாக எவ்வளோ வேகன்சி இருக்குது அப்படிங்கிறது டீட்டெயிலாக மென்ஷன் பண்ணிக்கிறாங்க. அண்ட் ஜாப் ஏஜ் எலிஜிபிலிட்டி பார்த்தீங்கன்னா மினிமம் 15 இயர்ஸ்லேருந்து மேக்ஸிமம் 24 இயர்ஸ் வரைக்கும் ஏஜ் லிமிட் சொல்லிக்கிறாங்க. அண்ட் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துக்கிறாங்க. SC ST கேண்டிடேட்க்கு 5 இயர்ஸ் கொடுத்துக்கிறாங்க, அதாவது 29 இயர்ஸ் வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். அண்ட் OBC கேண்டிடேட்க்கு 3 இயர்ஸ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துக்கிறாங்க, அதாவது 27 இயர்ஸ் வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். அண்ட் இந்த ஜாப்க்கு குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா 10th பாஸ்ல இருந்து ITI டிப்ளமோ இது போல யார் வேணாலும் அப்ளை பண்ணிக்க முடியும். அண்ட் ஆல்சோ ITI கம்ப்ளீட் பண்ணி NCVT சர்டிஃபிகேட் ஆர் SCVT சர்டிஃபிகேட் இருந்தாலும் ஓகே அப்படிங்கிறது சொல்லிக்கிறாங்க. அண்ட் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி SC ST PW உமன்ஸ் கேண்டிடேட்க்கு எந்த ஒரு ஃபீஸும் கிடையாது. அதே போல அதர் கேண்டிடேட்க்கு 100 ரூபீஸ் பே பண்ண சொல்லிக்கிறாங்க. அண்ட் இந்த ஜாப்க்கு எப்படி அப்ளை பண்றது அப்படிங்கிறத டீட்டெயிலாக கொடுத்துக்கிறாங்க. ஒன்ஸ் நீங்க அப்ளை பண்றதுக்கு முன்னாடி இந்த நோட்டிஃபிகேஷனை ஃபுல்லா ரீட் பண்ணிக்கங்க. இந்த நோட்டிஃபிகேஷன்லயே உங்களோட போட்டோ எவ்வளவு சைஸ்க்கு இருக்கணும், சிக்னேச்சர் எவ்வளவு சைஸ்க்கு அப்லோட் பண்ணணும், என்னென்ன டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணணும் இது போல டீட்டெயிலாக கொடுத்துருப்பாங்க. அண்ட் இந்த ஜாப்க்கான ஆன்லைன் அப்ளிகேஷனை சப்மிட் பண்ண லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா 16/2/2022 நீங்க சப்மிட் பண்ணா போதும். இந்த ஜாப் இன்ட்ரெஸ்டாகவும் சூட்டபிளாகவும் இருந்தீங்கன்னா இந்த ஜாப்க்கான அப்ளிகேஷன் நீங்க நோட்டிஃபிகேஷன் லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துக்கிறேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி ஈஸியாகவே அப்ளை பண்ணிக்க முடியும். அதே போல இந்த ஜாப் உங்களுக்கு சூட்டபிளா இல்லைனாலும் உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு யாராவது சூட்டபிளா இருந்தால் அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க, அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். இது போல இந்த சேனல் லேட்டஸ்ட் கவர்மெண்ட் ஜாப்ஸ் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.